அது என்னதுப்பா? அது என்ன? யாருக்கு வாங்கி தர? எனக்கா? எனக்கு என்ன வாங்கி கொடுப்ப? சரி. என்னப்பா? அது வீட்டுக்காரங்களோடது. அப்போ கூட்டா அம்மா உனக்கு வேணாமா? அப்பா மட்டும் போதுமா? அப்போ நான் எங்கேயாவது போட்டா? அப்பா அப்பா என்ன தேட மாட்டாங்களா அம்மாவை? என்ன சொல்லி தர? என்னது? யார்கிட்ட சொல்ல போற? மாடுகிட்ட என்ன சொல்லுவ? ரத்தம் வந்துச்சுன்னா மாடு மருந்து போடுமா? எங்க மருந்து போடும்? குட்டி அப்போ நான் உன்னை விட்டுட்டு எங்கேயாவது போறேன். நான் எங்கேயாவது போறேன்டா. ஏன்? எதுக்கு அடிப்ப? எதுக்கு? எதுக்கு? நான் எங்கேயாவது போறேன். நான் போறேன். உன்னையும் பிடிக்கல, உங்க அப்பாவை எனக்கு பிடிக்கல. நான் எங்கேயாவது போறேன். என்னை விட்டுருங்க. என்னை விட மாட்டியா? ஏன் விட மாட்ட? நீ ரொம்ப தொல்லை பண்ற. தொல்லை பண்ற. இப்போதானே ஆமாம் ஆமான்னு சொல்கிற. பண்ணுறத பண்ணிக்கிட்டே தானே இருக்க. நீ ரொம்ப சேட்டை பண்ணுற. நீ சொல் பேச்சவே கேட்க மாட்ற. ம், நான் எங்கேயாவது போயிடுறேன். என்னை விட்டுரு. நான் போகிறேன். பாய். நான் உன் கூட இருக்க மாட்டேன். உன்னை பார்க்க மாட்டேன். உன்னை குளிக்க வைக்க மாட்டேன். சாப்பாடு ஊட்ட மாட்டேன். ஒன்றும் பண்ண மாட்டேன். நான் எங்கேயாவது போயிடுவேன். என்னை விட்டுரு. நடிக்கிற தானே நீ? நடிக்கிற. காசு கொடு, எங்கேயாவது போகிறேன். காசு கொடுறா. காசு கொடு, எங்கேயாவது போகிறேன். என்னது? காசு கொடு. காசு கொடுறா, எங்கேயாவது போகிறேன் நான். காசு கொடு, போயிட்டு வரேன். பஸ் ஏறி போகிறேன். ஏன் வேணாம்? ஏன்? நான் உன்னை பார்த்துட்டே இருந்தா போதுமா? ம் ம் என்னப்பா? வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். காட்டு நான் தான் சுத்தம் பண்ணிட்டேனே. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேம்மா. நீங்கள் தானே இருந்த?